வணக்கம் நண்பர்களே. பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு பல வகையான நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைக்கி ஆன்லைனில் இருக்குது. அது எந்த முறையில் அவங்க பயன்படுத்திக்கணும், அது எந்த முறையில் நம்ம அணுகணும், அது எப்படி நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் அவசியம் கற்றுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய விருப்பமாகவும் இருக்கிறது. இன்றைக்கி நம்ம பல நண்பர்கள் கேட்ட கேள்விகள் பதில் சொல்ல இருக்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பேர் பியாரிலால், பிஸ்னஸ் பண்ணலாம்.com பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு உற்பத்தியாளராக நீங்கள் இருந்து உங்களுடைய ப்ராடக்ட் ஒரு யூனிக்கான விஷயமா இருந்துச்சு, தரமானதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைன் மூலயமா பெரிய அளவில் ரீச் பண்ண முடியுன்றதுல எந்த டவுட்டுமே வேணாம். முயற்சி மாத்திரம் வேணும். இருந்ததுன்னா உறுதியாக நீங்கள் பெரிய அளவில் சாதிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது, நம்முடைய பொருளுக்கு டிமாண்ட் இருக்கிறதா, அது தரமாக தான் இருக்கிறதா, இந்த மாதிரி சில பல விஷயங்களை மாத்திரம் அனலைஸ் பண்ணிக்கிட்டால் போதுமானது. அப்படி நீங்கள் பண்ணியாச்சு அப்படின்னா பெரிய அளவில் உங்களுக்கு ஆன்லைனில் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம கேள்விக்கு போகலாம். வணக்கம் ஐயா, நான் கலைச்செல்வன். எங்கள் ஊர் திருச்சி திருவனைக்காவல். நான் மண் பாண்டம் தொழில் செய்து வருகிறேன். எனது தொழிலில் நான் மேலும் வளர்வதற்கு வாய்ப்பு உள்ளதா? திருச்சியில் மீட்டிங் வைப்பீர்களா? மீட்டிங் வைத்தால் அவசியம் நான் கலந்து கொள்கிறேன். இதை கேட்டிருக்கிறது யார் அப்படின்னா ராஜவேளாளர் அப்படின்ற நண்பர் தான் கேட்டிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இந்த மண் பாண்டம் அப்படின்னு செய்யக்கூடியது ஒரு பழமையான ஒரு தொழில். ஓகேங்களா, கலை சார்ந்த ஒரு தொழில். ஸோ இந்த தொழிலில் நல்ல ஒரு வேல்யூ இருக்கிறது. அது அவங்களுக்கே தெரியாது. இன்றைக்கி மண்பாண்டத்தில் சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறக்கூடிய காலமாகவும் வந்திருக்கிறது. ஓகே, ஃபைன். இப்போ இந்த மண்பாண்டத்தில் எந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் மண்பாண்டம் மக்கள் இடத்துல நல்ல டிமாண்ட் இருக்குது அப்படின்றத ராஜா அவர்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்படிப்பட்ட ப்ராடக்டை நீங்கள் ஃபஸ்ட்டு தயாரிக்க முயற்சி பண்ணணும். அந்த ப்ராடக்ட்டு ஒரு வேல்யூபிள் உள்ள ஒரு ப்ராடக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் தயாரிக்கிறதா இருந்தாலும் அந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு பேர் சூட்டணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிராண்டிங் க்ரியேட் பண்ணணும். இன்றைக்கி ஒரு மசாலா பொடி வாங்க போகிறோம், ஒரு எண்ணெய் வாங்க போகிறோம் அப்படின்னா, எண்ணெய் கொடுங்க, மசாலா பொடி கொடுங்க அப்படின்னு யாரும் கேட்குறதில்ல. அந்த கம்பெனி பேரை சொல்லி, அந்த பிராண்டு பேரை சொல்லி தான் நம்ம கேட்குறோம். அதே மாதிரி நான் ஒரு மண்பாண்டம் வாங்க போகிறேன் அப்படின்னா, அந்த பிராண்டு நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆயிடுச்சுன்னா, நான் அந்த கடைக்கார்ட்ட போய் கேட்பேன், இந்த பிராண்டு உள்ள மண்பாண்டம் இங்கே கிடைக்குதா அப்படின்னு கேட்பேன். அப்போ தான் உங்களுக்கான வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். என்னடா எல்லாருமே இந்த பிராண்டு உள்ள மண்பாண்டம் தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரரை யோசிப்பார். அந்த மாதிரி தான் நம்ம டிமாண்டை உருவாக்கணும். அப்படி டிமாண்டை உருவாக்குறப்ப தான் உங்களுடைய மண்பாண்டம் நல்ல முறையில் சேல்ஸ் ஆகும். ஸோ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இந்த மாதிரி மண்பாண்டங்கள்லாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. அவங்க பிளாட்ஃபார்மில் தான் விற்பாங்க. அப்போது ஒரு 4-5 பேர் சேர்ந்து விற்றுட்ருப்பாங்க. அப்போது நம்ம என்ன சொல்லுவோம், பிளாட்ஃபார்மில் விற்கிற கடையில் வாங்கிட்டு வா அப்படி தான் சொல்லுவோம். அப்போது ஒரு பிளாட்ஃபார்மில் விற்கிற கடை அப்படின்னா, அது நாளைக்கு இன்னொருத்தர் கூட வச்சு விற்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் இன்னொருத்தர் கூட வரலாம். அப்போது குவாலிட்டி நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. மொதல் நாள் வாங்கின குவாலிட்டி நல்லாயிருக்கும். என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மறுநாள் வேறு ஆள் வச்சுருப்பார். அப்போது குவாலிட்டி சேஞ்ச் ஆகலாம். அப்போது அந்த பர்டிகுலர் இடத்துல விற்கிறக்கூடியவங்க சரியான ஆள் இல்லை, ஏமாத்துறாங்க, நல்லா இல்லாத பொருளை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பேரை உருவாயிடும். அப்போது அதனால் இந்த மண்பாண்டங்கள் விற்கக்கூடிய மக்கள் ப்ராப்பராக ஒரு பேர் வச்சு, உங்கள் கம்பெனி நிறுவனத்துக்கு ஒரு பேர் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கும் பேர் வச்சிங்கன்னா உறுதியாக பெரிய அளவில் சாதிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது, ஃபேஸ்புக்கில் பேஜ் க்ரியேட் பண்ணணும். அங்கே எல்லாமே ஒரு ஃபோட்டோ எடுத்து டிஸ்ப்ளே பண்ணணும். அதுக்கப்புறம் ஆன்லைனில் இந்த மாதிரி அமேசான், ஃப்ளிப்கார்ட், வேறு எங்கெல்லாம் உங்களுடைய ப்ராடக்டை கொண்டு போக முடியுமோ அங்கெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு முயற்சியும் பண்ணணும். அப்படி நீங்கள் முயற்சி பண்ணுறப்போ பெரிய பெரிய அளவில் உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டியது உங்களுடைய ப்ராடக்ட் சரியான ப்ராடக்ட், தரமான ப்ராடக்ட், சிறப்பான சர்வீஸ். இது மேலே நீங்கள் நம்பிக்கை மாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களால் சாதிக்க முடியும். அதில் எந்த டவுட்டுமே வேணாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஆல் தி பெஸ்ட். நான் ஹவுஸ் ஒய்ஃப், ஆனால் நெக்ஸ்ட் இயரில் இருந்து மெடிசன் ப்ரௌன் கவர் மேக்கிங் மிஷின் வாங்கி கவர் மேக் அண்டு செல்லிங் பண்ணலாம்னு இருக்கிறேன், அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு அமுதாஸ் ஃப்ரேஸ் அப்படின்றவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. பட் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க மக்களே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூடம் தயாரிப்பது, பத்தி தயாரிப்பது, பால் பென் தயாரிப்பது, அப்புறம் வந்து அந்த தட்டு பாக்கு மட்டு தயாரிப்பது, அதுக்கப்புறம் இன்னொரு 1 or 2 மிஷின்ஸ் இருக்கிறது. இதெல்லாம் வந்துட்டு இம்மிடியேட்டாக நீங்கள் வாங்கி உடனே செஞ்சு உடனே இதை எடுத்துகிட்டு மார்க்கெட்டில் போய் விற்கலாம் அப்படின்ட்டு நிறைய விளம்பரங்களை பார்த்துருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமே மார்க்கெட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஒரு பொருள் வந்து மிஷின் வாங்கி செஞ்சு அது உடனே விற்றுலான்லாம் நினைக்க முடியாது. அது வந்து பைபேக் சிஸ்டத்துலேயும் வந்து அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு இது வந்து எப்படி மார்க்கெட் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் கற்றுக்கணும். இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த ப்ரௌன் கவர் மேக்கிங், அதை கூட நான் பார்த்துருக்கேன். நிறைய விளம்பரங்கள் நம்மளை ஆசையை தூண்டுற மாதிரி, ஒரு கவர் செஞ்சால் எவ்வளோ காசு கிடைக்கும், இதை கொண்டு போய் நீங்கள் விற்றுங்கன்னா எவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்மளை உசுப்பி விட்டுட்ருப்பாங்க. யூடியூப்பில் உசுப்பி விடுறத வச்சு எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் இப்படி பேசுகிறத நம்பாதீங்க, அந்த சேனலுக்கே போகாதீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? உசுப்பி விடுற சேனலுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி இதில் போய் மாட்டிக்குங்க. அதனால் நீங்கள் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கவர் செய்கிறது, அது செய்கிறது, இது செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் மார்க்கெட் பண்ணுறப்போ அதோட ப்ராப்ளங்கள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ். ஏற்கனவே பஜாரில் பெரிய அளவில் இது வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறது. அதுக்குள்ளே போயிட்டு நம்ம சின்னதாக உள்ளே நுழையிறப்போ கிரெடிட் போகும். அதுக்கப்புறம் உங்களை வந்துட்டு இல்லை வேணாங்க, இருக்குங்க, அப்புறம் கொண்டு வாங்க பார்க்கலாங்க, அப்படிலாம் உங்களை அலைக்கழிப்பாங்க. அப்போ நீங்கள் பிஸ்னஸே வெறுத்து போடுவீங்க. அப்போ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு வேஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, அதனால் நீங்கள் இந்த பிஸ்னஸ் இல்லை சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரே ஒரு ஐடியா சொல்கிறேன். அந்த ஐடியா படி செஞ்சுட்டு தென் யூ வில் ட்ரை இட். ஓகே, ஃபஸ்ட்டு அதே ப்ரௌன் கவர் வந்து யாரோ ஒரு ஆள் செஞ்சிட்ருப்பாங்க ஆல்ரெடி. அதை வாங்கி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணி பாருங்கள், சேல்ஸ் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நல்லா போகிறது, செமையாக போகிறது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு யூனிட்டி வைங்க, பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஆல் த பெஸ்ட், என்ஜாய். இப்போ வந்து இந்த கேள்வியில் கேட்டிருக்க என்னென்னா, அருமையான பதிவு, மிக்க நன்றி ஐயா. மார்க்கெட்டிங் பண்ணுவதற்கு ஐடியா சொல்லுங்கள். தனியார் துறையில் வேலை செய்து மிகவும் களைப்பாகிவிட்டது, ஒரு பிஸ்னஸ் செய்து வாழ வேண்டும். ஸோ இப்படி வந்து நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட டெய்லி வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானும் வந்துட்டு எங்களுடைய யூடியூப்பில் ஆல்ரெடி நாங்கள் பேசி வச்ச அந்த வீடியோ லிங்க்ஸை நாங்கள் அனுப்பிட்டு தான் இருக்கிறேன். அப்போது நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உறுதியாக உங்களுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது, நான் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். எப்படி பிஸ்னஸ் செய்கிறது, எப்படி மார்க்கெட்டிங் செய்கிறது அப்படின்றத இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு முழுமையாக வீடியோ பார்க்கணும், அதுதான் முக்கியம். நான் கொஞ்சம் வளவலன்னு கூட பேசியிருப்பேன். அந்த வளவலையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து ரொம்ப மணிரத்னம் மாதிரி ஷார்ட்டாக பேசுனேன்னா உங்களுக்கு புரியாது. நான் கொஞ்சம் விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி பேசியிருப்பேன். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும். என்னடா இவர் இப்படி பேசுகிறாருன்ட்டு. சரி, அதே மீறி இல்லை சார் எங்களுக்கெல்லாம் பொறுமை இல்லை அப்படின்னா, யூடியூப்காரனே இப்போ நமக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறான். ஸ்பீடாக ரன் ஆகிட்டு வீடியோ ப்ளே ஆகிற மாதிரி, அது 1x 1.5x 2x அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா வேகமாக பேசும். அந்த மாதிரியாச்சும் ஃபுல் வீடியோ பாருங்கன்றதான் என்னோட ரெக்வஸ்ட். அப்படி நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்குறப்போ உங்களுக்கு அவசியம் ஒரு ஐடியா கிடைக்கும். ஐடியா வைத்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட். இந்த கேள்வி யார் கேட்டிருக்காங்க அப்படின்னா, மிஸ்டர் சௌந்தரராஜன் கிங் அப்படின்றவர் கேட்டிருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா ரீபேக்கிங் சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த இடத்துல இந்த கேள்வி வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, வாட் இஃப் த ரீபேக்கிங் பீப்புள் அடல்ட்ரேட் த ஃபுட் அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டு, இஸ் த ப்ரொடியூசர்
ஸ்டில் ரெஸ்பான்சிபிளா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, இப்போ ரீபேக்கிங் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரீபேக்கிங்ன்ற கான்செப்ட் எப்படின்னா, ஒரு ப்ராடக்ட்டை வாங்குகிறோம், மொத்தமாக மூட்டையாக வாங்குகிறோம். அதை வாங்கி உடனே நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு 250 கிராம்ஸ் 500 கிராம்ஸ்னு போட்டு சேல்ஸ் பண்ணுறோம். அதை தான் நம்ம வந்து ரீபேக்கிங்னு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். ஸோ அதுக்குள்ளேயே இவங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் செஞ்சு அந்த ப்ராடக்டை வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சி செய்கிறப்போ, அதுக்கும் அந்த ப்ரொடியூசர் யார் அந்த தயாரிப்பாளர் அவர் தான் பொறுப்பா அப்படின்ட்டு கேட்குறாரு. 100% இல்லை. அவர் என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு கொடுத்தாரோ அதை ரீபேக் பண்ணி செய்கிறது வரைக்கும் தான் அவர் பொறுப்பு. நீங்கள் அதில் கை வச்சிங்க அப்படின்னா அது நீங்கள் தான் பொறுப்பு. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் நீங்கள் எஃப்எஸ்எஸ்ஐ ப்ராப்பராக எடுத்து அதுக்கு லேப் டெஸ்ட்டு தேவைன்னா லேப் டெஸ்ட்டு நீங்கள் எடுத்து ஃபர்தராக பேக்கிங் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பட் ரீபேக்கிங் நீங்கள் செய்யலாம். ஸோ இது போல் வந்து பல கேள்விகள் நம்முடைய நேயர்கள் நம்மக்கிட்ட கேட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கும் நம்ம பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஓகே, உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு கேள்விகள் இருந்ததுன்னா தாராளமாக நம்முடைய யூடியூப் சேனலில் கீழே எழுதுங்க. நாங்களும் உங்களுக்கான பதிலை சொல்ல தயாராக இருக்கிறோம். இது போல் பல நல்ல விஷயங்கள் நம்முடைய யூடியூப் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் என்ன, உங்கள் நண்பர்களிடையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.